ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மாஸ் குக்கிங். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு vlog வீடியோ தான் பார்க்க போகிறோம். 2 வீக்ஸ் முன்னாடி நாங்கள் பெங்களூர் போயிருந்தோம். ஸோ அங்கே ஒரு ரெசார்ட் ஒன்று போயிருந்தோம். ஸோ என்ன ரெசார்ட்டுக்கு போனோம், அங்கே என்னென்ன பார்த்தோம் அப்படின்றத நான் வீடியோ ஃபுல்லாக காமிக்க போகிறேன். ஸோ வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டி நேச்சர் ரெட்ரீட் ரிசார்ட் தான் வந்திருக்கிறோம். ஸோ இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பனர்கடா ரோடு வழியாக ஒரு கிராமத்துக்குள்ளே இந்த ரிசார்ட் இருக்குது. இந்த ரிசார்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக்கேஜஸ் மாதிரி தான். நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா டே அவுட் பேக்கேஜஸ் தான். ஸோ இது வந்து 1050 ருபீஸ் வந்து பெர் ஹெட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க சர்க்கிள்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு கேம்ஸ் விளையாண்டதுக்கப்புறம் இந்த 2 சர்க்கிளையுமே அவங்க மார்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ எல்லா சர்க்கிளும் முடிஞ்சுன்னா எல்லா கேமும் ஒவ்வொரு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இவங்க பேக்கேஜ் வந்து இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து ரெசார்ட்டோட என்ட்ரன்ஸு. ஸோ என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரீனிஷாக சூப்பராக இருந்துச்சு. ரைட் சைடில் பார்த்திங்கன்னா அந்த புல் ரோடியோ கேம்ஸ் தான் வச்சுருந்தாங்க. ஸோ நான் பக்கத்தில் போய் அந்த கேம் எப்படி இருக்குது அப்படின்றத அவங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரிசார்ட்டோட ரிசப்ஷனில் இந்த ஃப்ரண்ட்டில் வந்து புத்தாவுடைய சிலை வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு. இந்த ரிசப்ஷன் செட்டு பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஓல்டு டைப்பில் அதாவது கல் அந்த மரத்தால் செஞ்ச மாதிரி ரொம்ப சூப்பராக வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன கேம் போனோம் பார்த்தீங்கன்னா, புல் ரோடியோ அந்த கேம் தான் போனோம். ஸோ ஒரு புல்லில் வந்து நம்ம ஏறி உட்காந்துக்கணும். அவங்க லைட்டாக அந்த சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு ரிவர்ஸில் சுற்றுவாங்க, திடீர்னு வந்து ஃபார்வர்டில் சுற்றுவாங்க. ஸோ அவங்க எப்போ எப்படி சுற்றுறாங்கன்னு தெரியாது. சுற்றிக்கிட்டே இருக்கப்போ டக்குன்னு வந்து நம்மளை கீழே தள்ளி விட்ருவாங்க. ஸோ நம்ம அந்த ரோப்பை டைட்டாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் விழுக மாட்டீங்க. ஆனால் அவங்க சாய்க்கிறப்ப கண்டிப்பாக எவ்வளோ பேலன்ஸ் இருந்தாலுமே நம்ம விழுந்துடுறோம். ஸோ நான் கூட ட்ரை பண்ணேன். முடிஞ்ச வரை ரோப்பை டைட்டாக பிடிச்சிக்கிட்டே தான் இருந்தேன். ஒரு சில நேரம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டக்குன்னு அவங்க அந்த புல்லை சாய்க்கிறப்ப நானுமே கீழே விழுந்துட்டேன். ஸோ இந்த கேம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவும் நல்லா த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவங்க எப்போ வந்து கீழே தட்டுவாங்கன்னே தெரியாது. இந்த அளவுக்கு ரொம்ப நம்ம ஜாக்கிரதையாக பிடிச்சிக்கணும். டக்குனு கீழே தள்ளி விட்டாங்க. ஸோ இந்த ரிசார்ட்டில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வெல்கம் ட்ரிங்க் கொடுக்குறாங்க. இந்த வெல்கம் ட்ரிங்க் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 ஃப்ளேவரில் வச்சுருக்காங்க. அதாவது க்ரீன் ஆப்பிள் ஃப்ளேவர், ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், பட்டர் ஸ்காட்ச் ஃப்ளேவர், அது மாதிரி நிறைய விதமான ஃப்ளேவர் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம எவ்வளோ வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஸோ வெல்கம் ட்ரிங்க் சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பைக் ரைடிங் தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ பைக் ரைடிங் போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறையா விதமான இந்த மாதிரி ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே பில்லோ, பெட்ஷீட் எல்லாமே வச்சுருந்தாங்க. இது ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா கேம்ப் ஸ்டேயிங் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து தனியாக ஒரு பேக்கேஜஸ் மாதிரி இருக்குது. இதுக்கு நீங்கள் முதல் நாளே வந்துடணும். ஸோ அடுத்த நாள் நீங்கள் போகணும். ஸோ இங்கே தான் நீங்கள் படுத்துக்கலாம். உள்ளே நல்லா உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. பில்லோ, பெட்ஷீட் எல்லாமே வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக நாங்கள் போனது டே அவுட் பேக்கேஜ். ஸோ இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பைக் ரைடிங் தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் வந்து பைக் ரைடிங். இது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு சிம்பிளாக தான் தெரியுது. ஆனால் கொஞ்சம் ஓட்டுறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா கியர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்டாக நீங்கள் வந்து டேர்ன் பண்ணணும், கரெக்டாக பிரேக் பிடிக்கணும். உங்களுக்கு வேணுன்றப்ப எந்த டயர்லையும் இடிக்காமல் நீங்கள் கரெக்டாக வரணும். ஸோ இந்த கேம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் கூட்டம் அதிகம் இருந்தனால நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அங்கேருந்து கிளம்பி நாங்கள் அடுத்த கேம்ஸ் தான் போகிறோம். ஸோ போகிறதே பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப க்ரீனிஷாக, ரொம்ப கூலிங்காக, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அடுத்ததாக நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்க போர்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ என்னென்ன கேம்ஸ் இருக்குது அப்படின்றத அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த கேம் தான் பார்த்தீங்கன்னா பஞ்சி ட்ராம்போலின்றாங்க. ஸோ கீழே ஸ்ப்ரிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் மேலே ஏறி ஜம்ப் பண்ணலாம். இதுவே வந்து சர்டன் ஏஜஸ் தான், பெரியவங்களும் அலௌடு கிடையாது. அடுத்ததாக என்ன கேம் பார்த்தீங்கன்னா ஆர்ச்சரின்றாங்க. அதாவது அம்பு மாதிரி விடுறாங்க. ஸோ அங்கே ஒரு ஸ்கொயரில் வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அம்பு விட்டு அந்த கரெக்டாக அந்த இதில் போய் அழகாக வந்து போய் குத்தணும். ஸோ இதுவுமே பார்க்குறதுக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப விளையாடுறதுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாட்டில் ஷூட்டிங். ஸோ இது அதே மாதிரி தான், பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் வந்து ஒன்று கூட அடிக்கவே முடியல. நாங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணோம். ஒரு பாட்டில் கூட உடையலை. ஆக்சுவலாக பாட்டிலை தொடவே முடியல. அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இந்த பாட்டில் ஷூட்டிங் கேமுக்கு அது எப்படி வந்து கன்னில் லோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோலி குண்டு மாதிரி நிறையா வச்சுருக்குறாங்க. ஸோ அது எல்லாத்தையும் வந்து அந்த கன்னில் போட்டு ஃபுல்லாக லோட் பண்ணுறாங்க. லோட் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து 3 விதமான சான்சஸ். ஸோ நம்ம அதுக்குள்ளேயே நம்ம அந்த பாட்டில் ஷூட் பண்ணணும். ஆனால் நான் சொன்ன மாதிரி இந்த கேம் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருந்தாலுமே நம்மளால் ஒரு பாட்டில் டச் பண்ண முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அட்வென்ச்சரான கேமாக தான் இருந்துச்சு.
நானும் வந்து பாட்டில் ஷூட்டிங்கும் சரி ஆர்ச்சரி 2 கேமுமே வந்து நான் ட்ரை பண்ணேன். ஸோ என்னால் வந்து ஒரு அம்பு கூட வந்து கரெக்டாக விட முடியல. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இந்த கேம்ஸ் முடிச்சுட்டு நான் வெளியில் வரப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மேப் ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ரிசார்ட்டை பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் இருந்துச்சு. ஸோ என்னென்ன ரூட்டில் என்னென்ன கேம்ஸ் இருக்குது, எக்ஸிட் என்ன, என்ட்ரன்ஸ் என்ன, எல்லா விதமானது அங்கே நல்லா வந்து நோட் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெயின் டான்ஸிங் பண்ணுற இடம் தான். ஸோ ஒரு பெரிய கிரவுண்டு மாதிரி இருக்குது. சுற்றிலும் 4 பக்கம் மரம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மரத்துக்குள்ளே வந்து பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஈவினிங் ஒரு 5:30க்கு மேலே இந்த எல்லா மரத்தில் இருக்க பைப்புமே வந்து அவங்க ஓப்பன் பண்ணி விட்டுறாங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு ரெயின் மாதிரி வருது. அதுமாதிரி சைடில் வந்து அவங்க பாட்டு போட்டு விட்டுறாங்க. ஸோ எல்லா லாங்குவேஜஸ்லையுமே பாட்டு வருது. ஸோ நல்லா அந்த பாட்டுக்கிட்டே நாங்கள் நல்லா டான்ஸ் பண்ணி என்ஜாய் பண்ணோம். ஸோ அடுத்ததாக என்ன கேம் பார்த்தீங்கன்னா பர்மா பிரிட்ஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கேமுக்கு பக்கத்தில் ஒரு போர்டு வச்சுருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நேச்சர் இஸ் நாட் அ பிளேஸ் டு விசிட், இட்ஸ் அ ஹோம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த சென்டென்ஸ் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த பர்மா பிரிட்ஜ் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து மரக்கட்டை மாதிரி வச்சுருக்காங்க. 2 பக்கமும் வந்து பேலன்ஸிங்க்கு ரோப் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இடுப்பில் பெல்ட் கட்டிடுறாங்க. ஸோ நீங்கள் அதை பிடிச்சிக்கிட்டே வந்து பேலன்ஸ் பண்ணி இந்த லாஸ்ட்டுக்கு நீங்கள் போகணும். இந்த பர்மா பிரிட்ஜ் கேமில் நாங்கள் யாருமே வந்து கலந்துக்கல, ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. என்னுடைய பிரதரின்லாவும் என்னுடைய பையன் மட்டும் தான் கலந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த வழியாக போய் பர்மா பிரிட்ஜ் வழியாக போய் நீங்கள் இந்த எகிப்து லீடர் வழியாக தான் நீங்கள் வெளியில் வரணும். ஸோ அது கூட நீங்கள் ஈஸியாக போயிடலாம். ஆனால் இந்த இதில் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா மேலே இருக்க ரோப் ஒன்று தான் உங்களுக்கு சப்போர்ட்டு. இந்த கேமுடைய முக்கியமான என்னென்னு பார்த்தீங்கன்னா பேலன்ஸிங்னா ஸோ கரெக்டாக நீங்கள் சென்டரில் கால் வச்சு நடந்தீங்கன்னா ஈஸியாக வந்துடலாம். ஆனால் இது வரதுக்கே 1 hour ஆகிடுச்சு. ஸோ அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இண்டோர் கேம்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ கேரம் போர்டு, டேபிள் டென்னிஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் ரிலாக்ஸிங் கேமாக தான் இருந்துச்சு. ஸோ அங்கே நிறைய சின்ன பசங்களாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா வாட்டர் கேம்ஸ் தான் போகிறோம். ஸோ என்னென்ன வாட்டர் கேம்ஸ் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு போயிட்டு சொல்கிறேன். ஸோ போகிறச்ச வழியில் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க விளையாடுற மாதிரி கேம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதாவது ஒரு 3 to 7 8 years உள்ள குழந்தைங்க விளையாடுற மாதிரி, அந்த ரோப் தாண்டுற மாதிரி, அந்த வுட்டு தாண்டுற மாதிரி, அந்த மாதிரி கேம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு இது கொஞ்சம் சேஃபான கேம்ஸ் தான். ஸோ அவங்க அழகாக ஏறி விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வாட்டர் ரோலர் கேம் தான். இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ரோலர் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதில் நல்லா காற்று அடிச்சிடுறாங்க. காற்று அடிச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ ரோல் பண்ண கீழே சுற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம வந்து எந்திரிச்சு நடக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த ரோலர் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த கேமே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அடுத்ததாக என்ன கேம் பார்த்திங்கன்னா ஜிப்லைன் அப்படின்ற கேம் தான். ஒரு லேடர் மாதிரி இருக்குது. நம்ம அதில் ஏறி போய் மேலே நின்றுக்கணும். அவங்க சேஃப்டி மெஷருக்கு நம்ம இடுப்பில் பெல்ட் கட்டிடுவாங்க. ஸோ இந்த ரோப்பில் இருந்து அந்த லாஸ்ட்டு வரையும் நம்மளை வந்து அவ்வளோ தள்ளி விடுவாங்க. ஸோ நம்ம அது வழியாக அப்படியே சறுக்கிக்கிட்டே போயிடுவோம். ஸோ இந்த கேமே ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்காகவும் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருந்துச்சு. ஸோ நானுமே இந்த ஜிப்லைன் கேம் வந்து ட்ரை பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க சேஃப்டி மெஷருக்கு எல்லா விதமான பெல்ட்டும் நம்ம இடுப்பில் போட்டுடுறாங்க. ஸோ அதனால் எந்த வித பயமும் கிடையாது. அதனால் ரொம்ப ரொம்ப ஜாலியாகவும் ரொம்ப த்ரில்லிங்காகவும் தான் இருந்துச்சு. நாங்கள் ஜிப்லைன் விளையாண்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து போட்டிங் போயிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ முடிச்சுட்டு அடுத்தவங்க டைனிங் ஹால் வந்துவிட்டோம். ஸோ டைனிங் ஹாலில் பார்த்திங்கன்னா 2 பஃபே சிஸ்டம் தான். ஸோ வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் 2மே வச்சுருந்தாங்க. வெஜிடேரியனில் பார்த்திங்கன்னா நிறைய விதமான ஸ்ப்ரவுட்ஸ் வச்சுருந்தாங்க. அது மாதிரி வந்து சாலட்ஸ் வச்சுருந்தாங்க. அது மாதிரி டெசர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. ஐஸ்கிரீம்ஸ் வச்சுருந்தாங்க. அது மாதிரி சாதம், நான், பன்னீர் பட்டர் மசாலா, அப்புறம் வந்து ஜீரா ரைஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நான்வெஜ்ஜில் பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி, எக் பிரியாணி எல்லாமே வச்சுருந்தாங்க. ஃபுட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு அடுத்த ஸ்விம்மிங் பூல் போயிட்டோம். ஸோ ஸ்விம்மிங் பூல் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. சுற்றி நல்லா மரம் செடிகள்லாம் இருக்குது. சென்டரில் ஸ்விம்மிங் பூல் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூலிங்காக இருந்துச்சு. தண்ணி ரொம்ப ரொம்ப சில்லாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ எல்லா கேமும் நாங்கள் விளையாண்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நாங்கள் டீ டைம் வந்துவிட்டோம். ஸோ டீ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டீ, காஃபி, அது மாதிரி வந்து லெமன் ஜூஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து நிறைய விதமான ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. சுண்டல்ஸ் வச்சுருந்தாங்க, பணியாரம் வச்சுருந்தாங்க, அது மாதிரி வந்து பருப்பு வடை வச்சுருந்தாங்க. ஸோ ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் ஐட்டம் இங்கே வச்சுருந்தாங்க. ஸோ பணியாரம், பருப்பு வடை, சட்னி எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு அன்லிமிட்டட் தான். நீங்கள் எவ்வளோ வேணால் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஸோ எல்லா ஐட்டமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. காலியாக அவங்க சுட சுட இறக்கிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஸோ நாங்கள் டீ சாப்பிட்றதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ரைட் சைடில் ஒரு பெரிய மலை மாதிரி இருந்துச்சு. ஸோ அதில் எல்லாருமே வந்து ட்ரக்கிங் மாதிரி போயிட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய சின்ன பசங்க தான் வந்து அதில் ஏறி விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே கீழேருந்து மேலே அப்படியே ஏறுறாங்க. ஏறிட்டு அப்படியே மேலே வந்து அந்த சர்க்கிள் மாதிரி ஒன்று இருக்குது, அதில் நின்று அழகாக ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கிறாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. மணி பார்த்திங்கன்னா ஒரு 6:30 இருக்கும். நாங்கள் ரிசார்ட்லேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அந்த ஃபுல் டே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாலியாக தான் எங்களுக்கு போச்சு. ஸோ உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி ரிசார்ட்டுக்கு போயிட்டு வாங்க. ஸோ நீங்கள் போகிறப்ப பார்த்தீங்கன்னா 2-3 ஃபேமிலியாக போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ இந்த ரிசார்ட்டை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். ஸோ நீங்கள் வேணும்னா போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மாஸ் குக்கிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.